வெல்கம் டு ஃப்ரோவனாட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கைனடிக் சாண்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கைனடிக் சாண்ட் எடுத்து வச்சுக்கிட்டேன். கைனடிக் சாண்டும் ஆக்டிவ் சாண்டுமே சேம் தாங்க. அனிமல்ஸ் ப்ளே செட்டுன்னு இருக்கும். இந்த பாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி குட்டி குட்டி அனிமல்ஸ் பொம்மை இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம சாண்ட் போட்டு அதை வச்சு அந்த ஷேப்லேயே வரும். அதை வச்சு நம்ம விளையாட வேண்டாம். நம்ம பார்ப்போம், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளே அகைன் அந்த அகைன் போட்டிருக்காங்க. அது கெட்டே போகாது, எப்போ வேணாலும் விளையாடலாம். எவ்வளோ நாள் வேணாலும் கழிச்சிடலாம், எவ்வளோ மாதம் வேணாலும் கழித்து விளையாடலாம். இதோட பிக்சர் வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரில் சாண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா பொம்மைங்க, குட்டி குட்டி பொம்மைங்க, ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஜிராஃபி, ஜீப்ரா, ஜிராஃபி, டெடி, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. லைன், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஓகே, இது உள்ளே வந்து ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா நான் பாக்கெட்குள்ளே இருந்துச்சு அந்த சாண்ட். ஸோ அதை நான் வெளில எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து இந்த சாண்டை வந்து தொட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த சாஃப்ட்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே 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 இப்போ பார்த்திங்கன்னா ஏதாச்சும் நம்ம விளையாடி பார்ப்போம். ஸோ நான் ஃபர்ஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து இந்த மாதிரி அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அனிமல்ஸ் பிக்சர் கொடுத்துருக்காங்க அடியில், அந்த அட்டைக்கு அடியில். ஸோ இப்போ வந்து நம்ம சாண்ட் போட்டு விளையாடணும். ஸோ அதனால் நான் ஒரு அனிமல் இது எடுத்திருக்கேன், அதில் சாண்டு போடுறேன். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் அந்த இதுக்குள்ளே சாண்ட் போட்டுக்கலாம். ஓகே, நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இது நம்ம போட்டு பார்ப்போம், ஒரு ஷேப்பில் வருதா இல்லையா, அது எப்படி வருது அது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டு பார்க்குறேன். ஓகே ஓகே இப்போ நான் போட்டு பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டேன். அந்த அனிமலோட ஷேப்பில் வந்து அப்படியே வந்திருக்கும். அது மொத்தமாக வச்சு நசுங்கும் போது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. எனக்கு இந்த சாண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஓகேயா பாருங்க, அது மொத்தமாக எடுத்து அமுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வடையும் போட்டுமே கூட ரொம்பவே நல்லாயிருக்கு அதை பார்க்கறதுக்கு. ஓகே பாருங்க. ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டைகர் பொம்மை இது எடுத்திருக்கேன், டைகர் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து நான் சாண்ட் போட்டுக்கிறேன். அது வந்து இந்த டைகர் இது வந்து எப்படி வருதுன்றத பார்ப்போம். சாரி, இந்த லைன். ஸோ இந்த லைன் வந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே இப்போ நான் போட்டுக்கிறேன். ஸோ இப்போன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ சாண்ட்லாம் நவுட்டி இதை போட்டுறேன். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வேகமாக போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வந்து உடஞ்சிக்கிட்டு வந்துடும். அதை நீங்கள் சும்மா லைட்டாக சரி பண்ணி விட்டிங்கன்னா, அமுக்கி விட்டிங்கன்னா அது சரி ஆகிடும். ஓகே, இப்போ நான் ஸ்கேல் எடுத்துக்கிறேன். ஸ்கேலை வச்சு கட் பண்ணி பார்க்க எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஸோ ஒன்றா நான் ஸ்கேல் எடுத்துக்கிட்டு கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இது கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த ஸ்கேலை வச்சு கட் பண்ணதுக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு கட் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போன்னு பார்த்தீங்கன்னா சும்மா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அதை கட் பண்ணிக்கிறேன். ஸோ அதை கட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது, ஜாலியாக ஜாலியாக இருக்குது. ஸோ அந்த சாண்டை வந்து தடவி பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. நான் கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஓகே ஸோ இப்போன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறேன் அது எப்படி வருதுன்றது. ஸோ அதனால் நான் ஸ்லைம் எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மட் ஸ்லைம், வாட்டர் கலரில் கிளியராக இருக்கும் மட் ஸ்லைம். ஸோ இதில் தான் வந்து நான் வந்து இந்த ஆக்டிவ் ஸ்லைம் வந்து நான் போட்டுக்க போகிறேன். ஓகே, இப்போ நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைமுக்கு மேலே சாண்ட் போட்டு அது மேலே அமுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓரளவு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். ஓகே, இப்போன்னு பார்த்திங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அந்த சாண்டு போட அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் லைட்டாக மாறிட்டு வருது. இப்போ நான் இருக்கிற எல்லா சாண்ட்லேயுமே வந்து இதை போட்டு பார்க்குறேன். ஓகே, இந்த ஸ்லைமில் அந்த சாண்டை போட்டது அதை அமுக்கும்போது செம்மையாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதை அமுக்கும்போதும் நல்லாயிருக்கு. ஓகே, இது வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது நான் சொன்னேன் இல்லையா, மிக்ஸ் பண்ண அது லைட் கலரில் வருது. ஸோ இது அமுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. பட் சாதாவே மட் ஸ்லைம்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பட் இது அவ்வளோ ஹார்ட் எக்ஸ்ட்ராவாக தெரியல, சும்மா லைட்டாக தான் ஹார்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஓகே ஓகே இதை வச்சு நல்லா விளையாடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த சாண்ட் உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது வந்து சாதாரண மட் ஸ்லைம் வந்து இழுத்து பார்க்கும்போது சும்மா சாஃப்டாக ஸ்லைம் மாதிரி இருக்கும். பட் இந்த சாண்டு கலந்ததும் இழுத்து பார்க்கும்போது அந்த சாண்ட் இல்லையா, ஸோ அதனால் அது இழுத்து பார்க்கும்போது நரன்னு இருக்குது. அப்படி இழுத்து பார்த்து தொட்டு பார்க்கும்போது நரன்னு இருக்கும். சாதாவாக வச்சு இந்த மாதிரி வச்சு விளையாடும் போது நரன்னு எதுவுமே இல்லை, சாதாரண ஸ்லைம் வச்சு விளையாடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ பட் அதை இழுத்து பார்க்கும்போது அதோட கலர் எஃபெக்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. பட் என்னென்னா அந்த நம்ம இழுத்துட்டு தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நரன்னு இருக்கும் அந்த சாண்ட் இல்லையா, ஸோ அந்த சாண்ட் அந்த நரன்னு இருக்கும், அவ்வளோதான். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டீ கப் எடுத்திருக்கேன், சின்ன டீ கப் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே வந்து நம்ம சாண்ட்லாம் போட்டு பார்ப்போம். சாண்ட் போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேயா, ஓகே இப்போ நான் போட்டுக்கிறேன். சின்ன டீ கப் தான் எடுத்துக்கிறேன், ஏன்னா சாண்டு பட்டாத பெரிய டீ கப்புக்கு. ஸோ அதனால் நான் சின்ன டீ கப் எடுத்துக்கிறேன். இதுக்குள்ள நான் சாண்ட் போடுறேன் இந்த டீ கப்புக்குள்ளே. ஓகே, இந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. ஸோ நல்லா அமுக்கி விட்டால் தான் அது வந்து சாண்டு உள்ளே போகும். லூஸாக அங்கங்கே கீரல் விட்டுரும் நம்ம போடும்போது, நம்ம திருப்பி நம்ம தலைக்கே திருப்போம் இல்லையா, ஸோ அந்த சாண்டு வரும்போது அங்கங்கே வீரல் விழுந்துடும். அதனால் நல்லா அமுக்கி கரெக்டாக போட்டுக்கோங்க வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து நான் இப்போ தலைக்கீழே கவுத்து நான் அது எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஓகே, இப்போ நான் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நான் போட்டுக்கிட்டேன்.
இப்போ நம்ம கப் எடுத்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக வந்திருக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த சர்க்கிள் ஷேப்பில் நல்லா வந்திருக்கு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்கேலை வச்சு கட் பண்ண பார்க்குறேன். ஸோ இந்த ஸ்கேலை வச்சு கட் பண்ணும்போது அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சில வீடியோஸ்லாம் யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சில வீடியோஸ்லாம் அது கட் பண்ணும்போது அது அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப்லேயே வந்து விழுற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இப்போ நான் ட்ரை பண்ணும்போது அந்த மாதிரி எதுவுமே வரல. அப்படியே ஃபுல்லாக உடஞ்சி தான் வருது. பட் அந்த உடஞ்சி வர்றது ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சின்ன டீ கப் தான் அதுக்கு பற்றும். ஸோ அதனால் இந்த சின்ன டீ கப்லேயே நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இன்னொரு தடவை நம்ம போடுவோம். இன்னொரு தடவை போட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நான் போட்டுக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட கைனடிக் ஸ்டாண்ட் இருக்கா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்கிட்ட. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் சாய்வெல்லாம் செஞ்சுட்டேன். அதாவது சைடில் மட்டும் லைட்டாக கொஞ்சம் இதுவாகிடுச்சு. இதை வந்து நடுவில் வச்சு அமுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது விழுற நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அது அமுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நல்லா இந்த ஸ்டாண்ட்னாலே அமுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரோன் நட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.